this is Swetha. Welcome back to our channel, Doodle Diary. So, in this video, I have recently online dresses shop. That is particular Myntra collections. So, the dresses la in the video la ungaloda share panna poren. So, enoda honest opinion about Myntra, appo nammaloada dresses la vandu eppadi paathu select pandrathu and sila tips um vandu in the video la ungaloda share panna poren. So, idla sila dresses vandu na already videos la wear pannirken. Adhiley vandu neriya per enkitta ketirundinga indha dress la enga eduthirundinga link share panna sollilam ketirundinga. Indha video killa na ella dresses oda link um vandu share pannirken. Theivapatta check pannikonga. Video kulla porathukku munadi na idu ungaloda share pannanum Instagram la Shrivi's collection abdingra page la ende enakku indha neck piece send pannirundanga. எனக்கு வந்து silver antique collections ரொம்ப பிடிக்கும். இந்த neck piece எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது கூடவே வந்து ஸ்டட்டும் கொடுத்திருக்காங்க. And அவங்களோட பேஜும் வந்து நான் செக் பண்ணேன். நிறைய அழகான collectionsலாம் இருக்கு. So உங்களுக்கு வந்து in case தேவைப்பட்டா செக் பண்ணி பாருங்க. So இப்போ என்னோட Myntra collections வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். First, my favorite dress is to start. This is a blue color, a frock type dress. This is my candlelight dinner video. And this price is 800. This sleeve is elbow length. And here is a cold shoulder sleeve. So, the shoulder is cut. And this neck is a little closer. So, this highlight is a thread pattern. The dress is a little plain. This material is cotton. But first, I received the product. I expect பண்ணத விட கொஞ்சம் டல் கலரா இருந்துச்சு maybe wash பண்ண fade ஆக chances இருக்கு because இது cotton னால so இந்த dress வந்து particularly party wear photo shoots pre wed shoots இதுக்கெல்லாம் வந்து நல்லாவே suit ஆகும். So next dress is embroidered A-line dress. This material actually enakku romba pidichirukku. Idoda price vandu rupees 1000 kitta vanduchu. Inga neck la vandu full ah complete ah white embroidery work pannirukanga. And dress pathina indha edathila la pleated ah irukku. Adhu vandu enakku romba pidichirundhuchu. And sleeve pathina flared sleeve appdin potrukanga. Different ah irundhuchu. Idhuvum enakku romba pidichirundhuchu. And idoda length vandu konja neek mele dhaan varudhu. Kandippa idhu vandu ella body types ku suit aagum. Idhu actually vandu oru nalla material. Avlo seekram vandu fade aagadhu. And idhe brand la idhe type dress தா green color ல ஒன்னு எடுத்திருந்தா அதுதான் கிறிஸ்மஸ் ஷாப்பிங் vlogல வேர் பண்ணிருந்தேன். அந்த dress-ஓட லிங்கோ description box-ல ஷேர் பண்றேன். அது actually-ஆ இதை விட வந்து கொஞ்சம் கம்மிதான் 700 range-ல வரும். So, அடுத்தது என்னோட favorite black ல ஒரு frock type dress. இதோட price வந்து rupees 880 கிட்ட ஆச்சு. And இந்த dress லயும் வந்து elbow length வந்து sleeve கொடுத்திருக்காங்க. ஒரு மாதிரி puff sleeve மாதிரி. But half of the sleeve வந்து transparent ஆ இருக்கு. அது ஒரு different look கொடுக்குது இந்த dress க்கு. And இந்த dress கூடவே வந்து same material ல black belt கொடுத்திருக்காங்க. நமக்கு தேவைப்படுற மாதிரி adjust பண்ணிக்கலாம். But அந்த belt விட என்கிட்ட இருக்க ஒரு leather brown belt யூஸ் பண்ணி பார்த்தா அது ரொம்பவே நல்லா போச்சு black க்கு. So அந்த மாதிரி நீங்க வந்து வேற color belt கூட இதல mix and match பண்ணி கூட wear பண்ணலாம். சூப்பரா இருக்கும். So இந்த dress வந்து knee length விட கொஞ்சம் கீழ வருது. And bottom of the dress ல வந்து lining தாண்டி ஒரு material கீழ வருது. அதுல இந்த V shape pattern இருக்குல அது ஒரு மாதிரி பார்க்க அழகா இருக்கு. So இதோட material வந்து அவ்வளோ சீக்கிரம் wash பண்ண fade ஆகாது. So, in the price ke in the material kandipa worthy da. So next dress pathina idho enoda most favorite da because black la irukla adanal idoda price vandu rupees 799 idliyum vandu sleeves elbow length varum and cold shoulder cut um koduthirukanga actually idoda length enoda height ku vandu ankle length kitave varudhu overall ah vandu enak indha material la avlo satisfaction irukku and idla pannirka indha gold print work um vandu super ah irukku avlo seekram vandu fade aagra madri la theriyala kandipa indha price ku indha material ku indha dress worthy da.
So next dress பாத்தீங்கனா ஒரு A-line kurta இதோட price வந்து ₹720 கிட்ட ஆச்சு இதோட கலர் வந்து ரொம்ப அழகா இருக்கு ஒரு மாதிரி லைட் pinkல body full-ஆ white stripes இருக்கும் இதுல பெஸ்ட் thing என்னன்னா இதோட material வந்து நல்லா திக்கா இருக்கு plus இதுல lining materialம் கொடுத்திருக்காங்க இதோட neck பாத்தீங்கனா நல்லா closed neck இருக்கு and sleeve வந்து 3/4 length வரும் இந்த இடத்துல வந்து இத bell sleeve அப்படினு சொல்றாங்க so இது வந்து கொஞ்சம் different-ஆ இருக்கு பாக்க so fitting காக வந்து அதுல adjustment knot-உம் கொடுத்திருக்காங்க நம்ம வந்து adjust பண்ணிட்டு the knot panniklam லாஸ்ட் dress என்னன்னா இந்த kurti தான் இது வந்து செட் ஆஃப் 2 இதல லைனிங் மெட்டீரியல் தனியா வரும் and ஓவர் கோட்டும் வரும் சோ நம்ம ஸ்லீவ்லெஸ்ஸா கூட தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கலாம் சோ இதோட பிரைஸ் வந்து ₹750 and கலர் வந்து ரொம்ப டிஃபரண்டா இருந்துச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த மாதிரி கலர்ல நான் dresses எதுமே செலக்ட் பண்ணது இல்ல இதுவரைக்கும் சோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே தான் எனக்கும் கிடைச்சது இதுலயே வந்து dark green கலர் கூட இருந்துச்சு பட் அது வந்து out of stockல இருந்துச்சு இந்த ஓவர் கோட்டோட லெந்த் வந்து எல்போ லெந்த் வருது and உள்ள இருக்க மெட்டீரியலும் ஓவர் கோட்டோ வந்து வேற வேற பேட்டர்ன்ல இருக்கு அது பார்க்க நல்லா டிஃபரண்டா இருக்கு இந்த Dressோட லெந்த் வந்து நீ விட கொஞ்சம் கீழே வரும் and இதுல சைடு ஸ்லிட்ஸ் எதுமே கிடையாது Myntra collections நான் வந்து எப்படி பார்த்து செலக்ட் பண்ணி வாங்குவேன் அப்படிங்கற என்னோட पर्सनल எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட ஷேர் பண்றேன் சோ ஃபர்ஸ்ட் ஒரு Dress பாக்கும்போது அதோட ரிவ்யூஸ் பார்ப்பேன் நிறைய இருக்கு நல்லா இருக்கு அப்படினா தான் வாங்குவேன் and Myntraல இருக்க ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா அந்த Dress வந்து ரிவ்யூ கொடுக்கும்போதே நம்ம போட்டிருக்க மாதிரி பிக்சர்ஸ் அப்லோட் பண்ணலாம் சோ சில பேர் வந்து பிக்சர்ஸும் அப்லோட் பண்ணிடுவாங்க அதுல வந்து நமக்கு டிஃபரன்ஸ் தெரிஞ்சிரும் ஆக்சுவல் Dressோட பிக்சரும் அவங்க போட்டிருக்கப்போ அந்த பிக்சர் எப்படி இருக்கு அப்படினு நம்ம அத பார்த்து வாங்கிக்கலாம் சோ நான் Dress வாங்குறப்போ அத கம்பேர் பண்ணி பார்த்து இப்படி அந்த ஆப்ஷன் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு அண்ட் எல்லா டிரெஸஸும் வந்து நான் சூப்பரா இருந்துச்சு பக்காவா இருந்துச்சு அப்படிதான் சொல்லிட்டு இருந்தேன் பட் எனக்கு பிடிக்காத சில டிரெஸஸும் இருந்துச்சு அதை நான் உடனே ரிட்டர்னும் பண்ணிட்டேன் சோ ஒரு பிளாக் குர்த்தி அண்ட் ப்ளூ குர்த்தி எடுத்திருந்தேன் அதோட பிக்சர் நான் இங்க ஆட் பண்றேன் பிளாக்ல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா வந்து அந்த ஃபிட்டிங் ரொம்ப லூஸா இருந்துச்சு எக்ஸஸ் தான் எடுத்தேன் அப்ப கூட அது லூஸா இருந்துச்சு சோ ரிட்டர்ன் பண்ணிட்டேன் அடுத்து ப்ளூ குர்த்தி வந்து அதோட பிரைஸ் ரொம்ப கம்மி பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ஃபிட்டிங் இல்லை ஸோ அதனால அதையும் ரிட்டர்ன் பண்ணிட்டேன் ஆன்லைன் ஷாப்பிங்கில் இதுதான் அட்வான்டேஜ் அப்படின்னு நினைக்கிறேன் நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் ஆர் ரிட்டர்ன் பண்ணிக்கலாம் ஸோ ஹோப் உங்களுக்கு என்னோட கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கும் அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்கு என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ